நீங்க டெய்லி யூஸ் பண்ற பென்ன என்னைக்காவது ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணும்போது, இப்படி சத்தம் கேட்குதே, இது என்னன்னு சொல்லிட்டு என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இதுக்கு பேர் தான் ஸ்னாப் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி லாக் ஆகுறதுக்கு பேரு ஸ்னாப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்னாப்ப நீங்க பென்ல மட்டும் இல்ல, டெய்லி நெறைய இடத்துல யூஸ் பண்றீங்க அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? அதுக்கு முன்னாடி ஸ்னாப்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸ்னாப்ங்கிறது பிளாஸ்டிக்ல கிரியேட் பண்ற ஒரு டைப் ஆஃப் லாக். இந்த லாக் எப்படி ஒர்க் ஆகும்னா, இப்படி ஹூக் மாரி இருக்கும் கிட்டத்தட்ட. ஹூக் மாரி இருக்கிறது என்னாகும், அதோட பாடி கூட மேல இருந்து கீழ நீங்க அசெம்பிள் பண்ணும்போது இதில லாக் ஆயிடும். இத நீங்க திரும்ப ஓப்பன் பண்ணணும்னா, இப்படி ஓப்பன் பண்ணீங்கன்னா ஓப்பன் ஆயிடும். இந்த ஸ்னாப்ங்கிறது நீங்க டெய்லி பார்க்குற, யூஸ் பண்ற நெறைய அப்ளிகேஷன்ஸ்ல இருக்கு. இந்த மாரியான ஸ்னாப்ஸ் எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள்க்கு இந்த ரிமோட் மூடி எடுத்துக்கோங்க. இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா, இது இருக்கா கீழ? இந்த ஹூக்குக்கு பேரு ஸ்னாப். இது இப்படி லாக் ஆகும். இது ஒரு டைப் ஆஃப் ஸ்னாப். இதே மாரி மொத்தம் 4 டைப் ஆஃப் ஸ்னாப் இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது கேன்டிலீவர் ஸ்னாப். அடுத்தது ஆனுவலர் ஸ்னாப்னு ஒண்ணு இருக்கு. இப்ப நான் பென்னுல காமிச்சேன்ல உங்களுக்கு இப்படி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணும்போது கிளிக் ஆகுதா? இப்படி ஓப்பன் பண்ணும்போது கரெக்ட்டா இந்த இடத்துல ஓப்பன் ஆகுதா? இந்த இடத்த தொட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு மேடு மாரி இருக்கும். இதுக்கு பேர் தான் ஆனுவலர் ஸ்னாப்.